மம்மி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாருக்கும் காஃபி டீ எல்லாம் ஆச்சுங்க. சாயந்தரம் நம்ம வீட்டில் இப்போதான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். பாருங்க, ஸ்நாக்ஸுக்கு பஜ்ஜி போட்டுருக்கிறேன், வாழைக்காய் பஜ்ஜி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, டீ கொதிச்சுட்டு இருக்குது, வடிகட்டி குடிக்கணும். அதுக்கப்புறமா மதியம் வச்ச குழம்பு எல்லாமே அப்படியே இருக்குதுங்க. அதுக்கே தோசை மாவு இருக்கு. நைட்டுக்கு டின்னருக்கு தோசை தான். இதை சாப்பிட்டா டின்னர் கம்மியாக சாப்பிடுவாங்க பசங்க. அதனால ஆளுக்கு 2 தோசை, ஒரு முட்டை தோசை போட்டால் சரியாக போயிடும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் சாயந்தரம் ஸ்நாக்ஸு டீ எல்லாம் வச்சுருக்கேன். வாங்க, நீங்களும் சாப்பிடுவீங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பாய்ங்க.